ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்து திருப்பூரில் இருக்கிற சூர்யா ஷாப்பிங்கில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு பிளாகாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் அந்த மேலே பார்க்குற அந்த ஸ்டீல் ஸ்டாண்ட் வந்து நம்ம கிச்சனில் வச்சுட்டா அந்த பிளேட்ஸு டம்ளர்ஸ் அதெல்லாம் வந்து வைக்கிறது உங்களுக்கு ஸ்டார்டிங் 1500 இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாப்பர்ஸே நீங்கள் ஹேண்டில் சாப் பண்ணுறது, அப்புறம் நம்ம வந்து த்ரெட்டு இழுத்து சாப் பண்ணுவோம், இது மாதிரி சுற்றுறது, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சாப்பர்ஸ்லேயே வந்து நிறைய வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து 90 ருபீஸ்லேருந்து இருக்குது. இதெல்லாம் மசாலா ஸ்டோர் பண்ணுறது ஆன்லைனில் மட்டும் கிடைச்சிட்டு இருந்தது, இப்போ அங்கேயும் வந்து கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நம்ம அந்த ஹீட் பேட் மாதிரி நம்ம டைனிங் டேபிளில் இல்லை கிச்சன் கவுண்டர் டாப்லாம் வந்து வைப்போம். அதுலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரவுண்டு, ஸ்கொயரு, ஸ்மால் சைஸ், பிக் சைஸுன்னு நிறையா சைஸஸில் வந்து இருக்குது. அப்புறம் இந்த கடையில் வந்து உங்களுக்கு இது மாதிரி ட்ரேஸ் வச்சு குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ வீட்டுக்கு நீங்கள் கிச்சனுக்கு தேவையான குட்டி ஐட்டம்ஸ்லேருந்து பெரிய ஐட்டம் வரைக்கும் எல்லாமே இங்கே கிடைக்கும். இது மாதிரி நம்ம அந்த கொழுக்கட்டை அச்சு அதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்டீலு, பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் இருக்குது. இது மாதிரி உட்டன் லேடில்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பூரி ப்ரெஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இரும்புலேயே ஆனது. இதே வந்து உங்களுக்கு சின்ன சைஸு, பெரிய சைஸு எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 750லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் நம்மளை வந்து சல்லடை, டீ வடிக்கிறதுக்கு, ஜூஸ் வடிக்கிறதுக்கு அப்படின்னு உங்களுக்கு பிளாஸ்டிக்கு, சில்வரு, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்பூன்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறது. அப்புறம் இது வந்து உங்களுக்கு தேங்காய் வந்து நம்ம அந்த ஜஸ்ட்டு ரவுண்ட் பண்ணிட்டோமா போதும், உங்களுக்கு தேங்காய் வந்து சூப்பராக வந்து செதறிடும். அப்புறம் நம்ம ஜூஸ் எல்லாம் வந்து இந்த எலுமிச்சம்பழம் அதெல்லாம் வச்சு புளியறது, இடுக்கிலே வந்து உங்களுக்கு சின்ன சைஸு, பெரிய சைஸ் அந்த மாதிரி நிறையா வந்து வச்சுருக்காங்க. போனீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் வெஜிடபிள் கட்டர்ஸ்லேயே ஒரு 5 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கட்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ்டு நைஃபு, அப்புறம் தனியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு டிசைனர் போட்ட மாதிரி, இல்லை பிளெயினாக ஒயிட் வேணுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி, அது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உட்டன்னு அது மாதிரி நிறையா வந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் பீலரு, ஆனால் இது வந்து உங்களுக்கு 4 டிஃப்ரெண்ட் சைட்ஸில் இருக்கும். ஒன்றில் வந்து அந்த வாழைக்காய் சீவுறது, பீட்ரூட் சீவுறது அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து தீபாவளி வரப்போகுது. ஸோ முறுக்கு எல்லாத்து வீட்லேயும் செய்வீங்க. அந்த முறுக்கச்சு வந்து இப்போ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்து வந்திருக்கு. அதே வந்து உட்டில் இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டீல்லே வந்து பெருசு, சிறுசு அந்த மாதிரி அதுலேயும் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் இஞ்சி பூண்டு தட்டுறது, இது வந்து நல்லாவே ஹெவியாக இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு விஸ்க்லேயே சிறுசு உங்களுக்கு 60 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. விஸ்க்கு. அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த தயிர் வெண்ணெயெல்லாம் இது பண்ணுவோம்ல, அது வந்து நல்லா ஹெவியாகவே இருந்துச்சு. 120 அந்த ரேஞ்சு. இப்போ நைஃப்லேயே பாருங்கள் எத்தனை வெரைட்டி ஆஃப் நைஃப், அதாவது ஒரே இடத்துல உங்களுக்கு அத்தனை வெரைட்டி இருக்கும். ஸோ நம்ம எது வேணுமோ ஈஸியாக வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கேக்குக்கு இல்லை வந்து நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணுற ஸ்பேச்சுலாஸ், ஆப்பிள் கட் பண்ணுறது, எக் கட் பண்ணுறது, அதில் ஒன்று எடுத்துட்டிங்கன்னா நிறையா வெரைட்டிஸு, கலர்ஸு அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான்ஸ்டிக்கில் தோசை டவா 600லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு ரவுண்டாக்கு வந்து நல்லா பெருசு. அந்த ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 1250 அந்த ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நம்ம அப்பளமெல்லாம் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது, அப்புறம் டீ கப்பு, அது மாதிரி ஸ்டீல்லையும் நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம சந்தக புளியறது, இது வந்து உங்களுக்கு 1200 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. வாட்டர் கேன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஸ்டீல் வாட்டர் கேன்ஸு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு சின்னதாக நீங்கள் ஒரு 250 ml இருந்து பெருசாக ஒரு 2 லிட்டர்ஸ் வரைக்கும் அத்தனை ஸ்டீல் கேன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த சின்னதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 250 ml குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். அந்த பிளாஸ்டிக்கே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சில்வர்ஸ் தான். இப்போ குட்டீஸ்க்கு வந்து நம்ம மோஸ்ட்டாக சில்வர் கேன் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸும் வந்து வச்சுருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு ஃப்ளாஸ்க் மாதிரி ரொம்ப ரேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 210லேருந்தே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே பிளெயின் இல்லாமல் நிறையா கலர்ஸும் வந்து வச்சுருக்காங்க. பேபி பிங்க், ப்ளூ அந்த மாதிரி கலர்ஸும் இருக்குது. இது வந்து நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற மேட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மீட்டர்ஸ், 4 மீட்டர்ஸ், 6 மீட்டர்ஸ் அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 120லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் வந்து இதே வந்து டிசைனர்ஸ் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேணுங்கிற அளவுக்கு வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி. அப்புறம் வந்து ஸ்டிக்கர்ஸ் கவுண்டர் டாப் பின்னாடி ஒட்டுற மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு
ஃப்ரிட்ஜு, டைனிங் டேபிளு, நீங்கள் மிக்ஸி, மைக்ரோ ஓவன், வாஷிங் மிஷின் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற கவர்ஸு, அப்புறம் வந்து டீப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு கவர்ஸு, அது வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் கவர்ஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி கவர்லாம் உங்களுக்கு 60 ருபீஸ் தான். அந்த டீப்பாய் கவர்லாம் 60 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து தொட்டல் கம்பி, அப்புறம் நம்ம வந்து வீட்டில் ஏதாவது தூரி இருந்துச்சுன்னா அதுக்கு போடுறது, இந்த மாதிரி ட்ரையாங்கிள் தொட்டல் கம்பிலாம் நிறையா இருக்குது. ஸ்டீல் மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. உப்பு ஜாடி எடுத்துட்டிங்கன்னா அதில் பீங்கானு, பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி நிறையா வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் நம்ம பாத்ரூமில் ஹேங் பண்ணுற ஹேங்கர்ஸு, இதில் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் ஷேக்கர்ஸு, அதுலேயும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே ப்ரெஸ் பண்ணுற மாதிரி, நீங்கள் ஆணி அடிக்க வேண்டியதில்லை. அதிலே டூத் ப்ரஷ் ஹோல்டரு, சோப் ஹோல்டரு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்டர்ஸ் தான். இதில் நீங்கள் கிச்சனில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஹீட் ரெசிஸ்டன்ட் ஸ்டீலில் பார்த்தோம், பிளாஸ்டிக்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து பேஸ்கெட்ஸு. இது வந்து நீங்கள் பாத்ரூமில் எல்லாம் ஒரு ஓரத்தில் வச்சிட்டோம்னா அந்த சோப் அதெல்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஸ்டிக்கர் டைப்லேயும் இருக்குது. இல்லை ஸ்டிக்கர் இல்லாமல் நீங்கள் அப்படியே அந்த வேக்யூம் ப்ரெஸ் மாதிரியும் வந்து வச்சுருக்காங்க நிறையா கலெக்ஷன்ஸு. சீப்பில் பாருங்கள் எத்தனை கலெக்ஷன்ஸ், உட்டனு, நீங்கள் பெரிய கோமு அந்த மாதிரி நிறையா. இது வந்து ஸ்டிக்கர்ஸ்லேயே தான் செட்டாகவும் இருக்குது, உங்களுக்கு தனியாகவும் இருக்குது. வேக்யூம்ஸு அந்த மாதிரி டிசைனர் போட்ட மாதிரி ஸ்டிக்கர்ஸு, இந்த மாதிரி ஒரு வெரைட்டியில் எடுத்துட்டிங்கன்னா நிறையா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த ரேக்ஸு, துணி போடுற இது அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பேஸ்கெட்டில் வந்து நீங்கள் அந்த ஆயில் கேன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு, இல்லை நீங்கள் வேட்ரூப்பில் ஏதாவது ஆர்கனைஸ் பண்ண போகிறீங்க கிச்சனுக்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 30 ருபீஸ்லேருந்தே இந்த பேஸ்கெட்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த பிக்னிக்கெல்லாம் கொண்டு போகிறக்கு, இல்லை குட்டீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுற அந்த பேஸ்கெட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயரு, ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பு, இதெல்லாம் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டு வைக்கிற பேஸ்கெட்ஸு. அதில் வந்து உங்களுக்கு ரவுண்டு, ஸ்கொயர் நிறையா. இது வந்து நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த ஆயில்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், இல்லை பாத்ரூமில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பாத்ரூமில் யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷஸ் பாருங்கள் எத்தனை வந்து நிறையா ஷேப்பு, ஹேண்டில் இல்லாமல் டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கம்பெனியும் வச்சுருக்காங்க, சும்மா லோக்கல் ஐட்டம்ஸும் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து க்ளீனர்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு இதில் ஹேங் பண்ணியிருப்பாங்க, ஸோ நம்ம ஈஸியாக பிக் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் வந்து அது ஹோம்மேட் க்ரீம்ஸ் எல்லாம் செஞ்சிங்கன்னா அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுற குட்டி குட்டி கண்டெய்னர்ஸ் உங்களுக்கு 5 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப குட்டி கண்டெய்னர்ஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய கண்டெய்னர்ஸ் வரைக்கும் நிறையா இருக்குது. நம்ம இந்த ஆயிலெல்லாம் இப்போ வீட்டில் ஹோம்மேடாக செஞ்சோம்னா அதெல்லாம் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இல்லை க்ரீம்ஸு அந்த மாதிரி வந்து ஊற்றி வைக்கிறதுக்கான பாட்டில்ஸ் நிறையா இருக்குது. மக்கில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ், அத்தனை கலர்ஸ், சைஸஸ்ஸு எல்லாமே நிறைய வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அதாவது அண்டர் ஒன் ரூஃபில் எல்லாமே வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு மாடலில் கிச்சன்லேயும் யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம கவுண்டர் டாப்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிளேட்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பிளேட்ஸ் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் பாருங்கள். குட்டீஸ்க்கான டாய்ஸும் நிறையா இருக்குது. இதெல்லாம் கேரம் போர்ட்ஸு. அப்புறம் பக்கெட்ஸில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம என்ன ரேஞ்சில் வேணுமோ அந்த ரேஞ்சில் கிடைக்கும். உங்களுக்கு கம்மியில் வேணாலும் கிடைக்கும், ஹெச்சில் வேணாலும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இப்போ வந்து டிவைடர்ஸ் மாதிரி நீங்கள் வந்து இது நிறையா பக்கம் வந்து யூஸ் பண்ணலாம். நானுமே ஒன்று பர்ச்சேஸ் பண்ணேன் பூஜா ரூம்க்கு யூஸ் பண்ணுறக்கு. இப்போ இது வந்து நம்ம எல்லாத்து வீட்லேயுமே இப்போ இது வந்து அடிக்கடி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் ஜஸ்ட் ஒரு 60 ருபீஸ் தான், அந்த ரேஞ்சிலருந்தே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரி வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வேட்ரூப் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறக்கு, உங்களுக்கு பாக்ஸ் இல்லை கிட்ஸோட ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறக்கும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ட்ரேஸ் நீங்கள் ஷாப்பில் என்ட்ரானமே வச்சுருப்பாங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். தேங்க்